தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கலந்து போகிறோம். கொஞ்ச நேரம் தான், ஒரு 20 மினிட்ஸ் தான், ஒரு 20 நிமிஷம் நாங்களோட கூட இந்த நாளிலே வந்திருக்கிறவங்களை சும்மா அனுப்புனா நாங்கள் சரியா இருக்காது. அதனால கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டு உங்களை அனுப்புனாதான் எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்கும். இங்க இருக்கிறீங்களா எல்லாரும்? ஓகே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 14 வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 14 வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். 2:8-14. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். துணிகளில் சுற்றி மீனையில் கிடத்தியிருந்து காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். அந்த கணமே பரமசேனையின் திரள் அந்த தூதனுடனே தோன்றி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். ஓகே, கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அன்பே பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்துக்காக உமக்கு நன்றி. உடைய வேதத்திலிருந்து நாங்கள் வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதிக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வேத வசனங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தையும் விடுதலையை கொண்டு வரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் எங்கள் மத்தியில வந்திருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எங்களுக்கும் இயேசு ஊழியம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஓகே, நான் வாசித்த அந்த பகுதியில் பாருங்க, மறுபடியும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது அந்த நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளிகளில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தைகளை மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான். கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்திருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான். அந்த சனமே பரமசேனையின் திரள் அந்த தூதனுடனே தோன்றி, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த பிறகு சில முக்கியமான நபர்களுக்கு, இயேசு கிறிஸ்து பிறந்து 2022 ஆண்டுகள் முடிவடைகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சரித்திர நாயகனாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறப்பிலிருந்து காலம் என்ன பண்ணப்பட்டிருக்கு, கணக்கிடப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அப்போ ஆண்டவர் மேய்ப்பர்களுக்கு ஆண்டவர் தரிசனமாகிறது. இந்த பகுதியிலே நான் வேதவசனத்துல நான் வாசிக்கிறோம். அது போக வான சாஸ்திரிகள், சரிங்களா, ஆராய்ச்சியாளர்களுக்கும் தேவன் வெளிப்பட்டார், தரிசனமானார். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்றதான நற்செய்தி அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த இடத்துல மேய்ப்பர்களுக்கு, ஆடு மேய்க்கிறவர்களுக்கு, சாதாரண ஆடு மேய்க்கிறவர்களுக்கு தேவதூதன் அவர்களிடத்தில் தோன்றி, யோசித்து பாருங்க, ஏஞ்சல்ஸ், சரிங்களா, தேவதூதன் திடீர்னு உங்க வீட்டுல உங்களை நின்றா அல்லது உங்களோட பேசினா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி யோசித்து பாருங்க. ரொம்ப தூரத்துல இருந்து, வெளிநாட்டுல இருந்து ஒருவேளை அவங்க கெஸ்ட் வர்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்காக நம்ம ரொம்ப ஆவலோடு என்ன பண்ணுவோம், காத்து கொண்டிருப்போம். ஏன்னா வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நிறைய பணத்தோட வரலாம், நிறைய பொருளோடு வரலாம், நிறைய கிஃப்டோடு வரலாம். அப்போ அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்துட்டு, நம்ம வீட்டுக்கு வந்துட்டா பெரிய பேசாம இருக்கீங்க, சந்தோஷமா இருக்குது. அந்த மாதிரி மேய்ப்பர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுடைய ஆடுகளை என்ன பண்றாங்க, மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் நடுவிலே தேவ தூதன் தோன்றி நற்செய்தியை சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே வந்திருக்கிற உங்களுக்கும் கிறிஸ்து
நமக்காக, முழு உலகத்துக்காக, உங்களுக்காக, எனக்காக பிறந்திருக்கிறார் என்றதான நற்செய்தியை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அல்லேலூயா. தேவ தூதன் வந்து நின்றாலே பாருங்க, அந்த இடமே அப்படியே தேவ பிரசன்னத்தினால, மகிமையினால, ஒரு வல்லமையினால் நிறைஞ்சிச்சான். அப்போ தூதன் வந்து நின்றாலே இடம் அவ்வளோ ஒரு மகிமையினால் நிரப்பப்பட்டது. அப்படி சொன்னா இயேசு வந்து நின்றா எப்படி இருக்குன்னு சொல்லி யோசித்து பாருங்க. இயேசு உங்க வாழ்க்கையில குறுக்கிட்டார்னா எப்படி இருக்குன்னு சொல்லி யோசித்து பாருங்க. சுற்றிலும் பிரகாசித்தது, அவர்கள் அந்த வெளிச்சத்தை பார்த்து, அவர்கள் அந்த பிரகாசத்தை பார்த்து, கவனிக்கிறீங்களா, மிகவும் பயந்தார்களாம். சரிங்களா? தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாகிற நற்செய்தி. அல்லேலூயா. அது என்ன நற்செய்தி தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனுக்காக மனுஷ அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். அவர் வந்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் இயேசு கிறிஸ்து. சரிங்களா? பாவிக்கும் சரி, நீதிமானுக்கும் சரி, நல்லவனுக்கும் சரி, கெட்டவனுக்கும் சரி, எல்லாத்துக்குமே யார் தேவை? இயேசு கிறிஸ்து தேவையாக இருக்கிறார். ஓகே, அதனால தான் இயேசு கிறிஸ்து எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படி சொல்லப்படும். இயேசுவை வந்து நிறைய பேருக்கு தெரியலாம், இயேசு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம ஒருவேளை கான்வென்ட்ல படிச்சிருக்கிறதுனால, கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறதுனால இயேசுவை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கணும், அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்படி சொன்னா இயேசுவை உங்கள் உள்ளத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் இந்த சொல்லப்பட்ட சந்தோஷம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வருகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்களேன். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு வழக்கம் இருக்கிறது. அந்த வழக்கம் என்ன வழக்கம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா, கடவுளுக்காக ஒரு கோயிலுக்கு நம்ம போகும்போது பலி பொருட்களோடு போகிறோம். ஆமாவா இல்லைங்களா? அல்லேலூயா. அது ஸ்டைலுக்கா இருந்தாலும் சரி, இல்ல சாதாரணமா இருந்தாலும் சரி, ஏதோ சில பலி பொருட்களுக்காக மனுஷன் என்ன பண்றாங்க? போகிறார்கள். இது வந்து கடவுளால் நியமிக்கப்பட்ட ஒரு காரியம். என்னது? கடவுளுடைய சன்னிதானத்துல போகும்போது, இறைவனுடைய சன்னிதானத்துல போகும்போது ஒரு பலி பொருளோட என்ன பண்ணணும்? மனுஷன் போக வேண்டும். பாருங்க, சில மக்கள் சில பூக்களோடு போகிறார்கள், இன்னும் சில பேர் சில பொருட்களோடு போகிறார்கள், சில பேர் என்ன பண்றாங்க? கெடாவோட போறாங்க. எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாவா இல்லைங்களா? இது நம்முடைய நாட்டுடைய ஒரு கலாச்சாரம் மட்டுமல்ல, தேவன் மனிதனுக்காக நியமிக்கப்பட்டது. எதுக்கு அந்த பலி பொருள் அப்படி சொன்னா, மனிதன் செய்த பாவத்துக்காக, பாவ நிவர்த்தி உண்டாகும்படியாக என்ன பண்றாங்க? கடவுளுடைய சன்னிதானத்திலே பலி பொருளோடு போகிறார்கள். சரிங்களா? இது வந்து இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறப்பதற்கு முன்பதாக எல்லா மனிதருக்கும் கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவங்களுடைய அப்பா அம்மா என்ன பண்றாங்க? அவங்களுடைய சக்திக்கு தக்கதாக புறா குஞ்சை கொண்டு போய் தேவனுடைய ஆலயத்திலே அவர்கள் படைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல பாருங்க, மேய்ப்பர்கள் அப்ப பலி பொருள், சரிங்களா, அன்னைக்கு கெடா விட்டுறமே, அந்த மாதிரி பலி பொருளை வந்து மேய்ப்பர்கள் வந்து என்ன பண்ணா, கடவுளுக்கு செலுத்த வேண்டிய பலியை அது நேர்த்தியானதாக இருக்க வேண்டும், அது பழுதற்றதாக இருக்க வேண்டும். அதை யார் பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மேய்ப்பர்கள் தான். இது நல்லதா கெட்டதா, ஊனமா இருக்குதா, நொண்டியா இருக்குதா, எங்கேயாவது பழுதுள்ளதா இருக்கிறதா அப்படி சொல்லி என்ன பண்ணுவாங்க? பார்த்து மேய்ப்பர்கள் தான் சொல்லுவார்கள். ஜனங்கள் அந்த பலி பொருளை வாங்கிட்டு போய் கடவுளுக்கு பலி செலுத்துவார்கள். இப்போ தேவதூதன் மேய்ப்பரிடத்துல அவங்களுடைய இதுவரைக்கும் பாருங்க, ஆடு மேய்க்கிறவர்கள் வெறும் ஆட்டை மட்டும் அவங்க மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது அவங்க வேலை இல்ல, இந்த பலி பொருளையும் அவங்க செலக்ட் பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு உன்னதமான வேலையும் அவங்களிடத்துல இருந்தது. இப்போ ஆடு மேய்ப்பர்களுக்கு தூதன், ஏஞ்சல்ஸ் எதுக்கு வெளிப்பட்டு சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்த பிறகு எந்த மனுஷனும் பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. நீங்கள் எந்த பொருளையும் கொண்டுகிட்டு போய் கடவுளுடைய சன்னிதானத்துல படைக்கணும், ரத்த சிந்தப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்து 33 ஆண்டுகள் உலகத்துல அவர் இருந்தார். 30 வருஷம் நம்மளை போல சாதாரணமான மனுஷனாக இருந்தார். 3 வருஷம் ஊழியம் செய்தார். என்ன ஊழியம் செஞ்சார் தெரியுங்களா? ஜனங்களுடைய வியாதிகளை சுகமாக்கினார், பிசாசுகளை துரத்தினார், சாபங்களை மாற்றினார், வியாதியை மாற்றினார்,
பாவங்களை மன்னிப்பதற்கு இயேசு கிறிஸ்து அதிகாரமுடையவராயிருந்தார். யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது சொல்றார் இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. கைதட்டி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்துங்க. அப்போ ஏன் மேய்ப்பர்களுக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார், தேவதூதன் வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்து பிறந்த பிறகு நாம் யாரும் ரத்தம் சிந்த வேண்டிய பலி பொருளை கொண்டுகிட்டு கருவடத்துல வர வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நம்முடைய இருதயத்தை, நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டும். அதனால்தான் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குற நற்செய்தி. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அழியாத ஒரு சந்தோஷம் இருக்கும்னா, நிரந்தரமான ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது வந்து இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில குறுக்கிடுகிற நாள், தேவன் உங்களை சந்திக்கிற ஒரு நாள் தான் உங்க வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தை உண்டாகும். சரிங்களா? பெரிய சந்தோஷத்தை உண்டாகும். கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். சரிங்களா? அப்ப பாருங்க, அடுத்தபடியா 14ஆம் வசனத்துல உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை. சரிங்களா? உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை. God, தேவன் வந்து பாருங்க பரலோகத்தில் இருக்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. சரிங்களா? வானாதி வானங்கள் கொள்ளாதவரா, உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல அவர் வீற்றிருக்கிறவர். அப்ப உன்னதத்துல மகிமையும் பூமியிலே சமாதானம். கவனிக்கல, எத்தனை பேர் இன்னைக்கு உலகத்துல சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் தான் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறந்த பொழுது உன்னதத்துல இருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம். பூமியில சமாதானம், என் வாழ்க்கையில சமாதானம். அடுத்து மனுஷர் மேல் பிரியம் உண்டாயிற்று அப்படி சொல்றாங்க. யார் நம்மளை நேசிப்பாங்க? நம்ம நண்பர் தான் என்ன பண்ணுவாங்க, நம்மளை நேசிப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது நம்ம மேல பிரியமா இருந்தபடினாலதான் இயேசு கிறிஸ்து உலகத்துல என்ன பண்ணிருக்கிறாரு, பிறந்திருக்கிறார். அவர் வந்து உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இருக்கிறார். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தின்படி ஆண்டவராகிய இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படி சொல்லி கன்னி மரியாளிடத்துல, சரிங்களா, திருமணம் முடிக்காத மரியாளிடத்துல தேவதூதன் தோன்றி பேசுகிறார். கவனிங்க, இது ஒரு முக்கியமான ஒரு தாட், முக்கியமான ஒரு செய்தியா இருக்கிறபடினாலதான் தேவதூதன் மரியாள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல, நல்ல வாலிப பெண்ணா இருக்கிற இடத்துல மரியாள் இடத்துல தோன்றி தேவதூதன் ஒரு நற்செய்தியை சொல்றாரு. அடுத்து மரியாள் வந்து யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயதார்த்தம் என்ன பண்ணிருக்குது, முடிந்திருக்கிறது. அவளிடத்திலும் தேவதூதன் தோன்றி மரியாளை வந்து நீ ஏற்றுக்கொள்ளணும், கன்சீவா இருக்கிற அவளை வந்து நீ என்ன பண்ணணும், ஏற்றுக்கொள்ளணும். திருமணம் முடிக்காததற்கு முன்பதாக கன்சீவா இருக்கிறவங்களை யாரா ஏற்றுக்கொள்வோமா? எவ்வளவு பெரிய அவமானம் பார்த்துக்கோங்க. அவங்களிடத்திலே தேவதூதன் தோன்றி அவரிடத்துல பேசுகிறார். சரிங்களா? அடுத்தபடியாக மேய்ப்பர்களிடத்திலும் தேவதூதன் தோன்றி பேசுகிறார். யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறந்தது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருக்குன்னு யோசித்து பாருங்க. சரிங்களா? அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தது உங்க வாழ்க்கையில இருக்கு, நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் உண்டாவதற்கும் மனுஷர் மேல பிரியம் உண்டாவதற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், இருளில் இருக்கிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாக வாழ்க்கையே வந்து சூன்யமா இருக்கிறது. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில பாருங்க, அதினதின் காலத்துல நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்காமல் இருக்கும். படிக்க வேண்டிய நேரத்துல படிப்பை கம்ப்ளீட் பண்ண முடியாம இருக்கும். திருமணமான நேரத்துல திருமணத்தை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரிதான் தீரு, சீதோன், தெக்கப்போலி இப்படிப்பட்ட நிறைய நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகளில் எல்லாம் ஜனங்கள் டார்க்னஸா இருக்கிறாங்க, அந்தகாரமா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எதுவுமே நல்ல காரியங்கள் எதுவுமே என்ன பண்ணல, நடக்கல. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த ஊருக்கு அவர் போன போது வேதவசனம் சொல்லிதாங்க, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அல்லேலூயா. நிறைய பேர் ஏன் தெரியுமா ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை, இயேசுவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறது இல்ல? ஏன் இஷ்டப்படி நான் செய்ய முடியாது. அவர் எச்சரிச்சிருவார். ஒரு பாவம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை செய்யறோம் வச்சுக்கோங்களேன், அவர் எச்சரிப்பார். ஆனாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால எல்லாரும் கழுகப்பட வேண்டியது
பரிசுத்தமாக்கப்பட வேண்டியது மிக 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 முக்கியமாயிருக்கிறது. ஏனென்றால் அவர் 2022 வருஷத்துக்கு முன்னால மனுஷ அவதாரம் எடுத்து குழந்தையா இயேசு கிறிஸ்து வந்தார். ஆனா இப்ப இனி பாத்தீங்கன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி உன்னதத்திற்கு பரலோகத்துக்கு போயிருக்கிறார். அவர் மனுஷனை சந்திப்பதற்கு மத்திய ஆகாயத்திலே மறுபடியும் வருகிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். எத்தனையோ கல்லறைகளுக்கு எத்தனையோ மகான்கள் சொல்றோம், தலைவர்கள் சொல்றோம், உலக லீடர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார்கள். அதோட ஒரு வாழ்க்கை முடிந்திருக்கிறது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், 3வது நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அவர் மட்டும்தான் தம்முடைய ஜனத்தை மறுபடியும் சந்திக்க. எப்படி ஒரு விவசாயி நெல் தன்னுடைய தான் எதை பயிரிட்டானோ அது அறுவடை ஆயிருக்கும் போது அதை கண்டிப்பா அறுத்தே தீர வேண்டும். எத்தனை பேர் ஆமே சொல்றீங்க? அது பூவா இருந்தாலும் சரி, மிளகாயா இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, ஏற்ற சீசனுக்கு எப்படி அறுவடை செய்கிறார்களோ அதே மாதிரி இதுவரைக்கும் உலகத்துல பிறந்திருக்கிற எல்லா மக்களையும் தம் மண்டிலே சேர்க்கும்படி, பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட மக்களை தன்னிடத்திலே சேர்க்கும்படி அவர் மத்திய ஆகாயத்திலே வருவார் என்று அந்த வேதவசனம் சாட்சியாக, உங்கள் கையில் இருக்கிற வேதவசனம் சாட்சியாக அறிவிக்கிறது. அல்லேலூயா. அதுக்கு தான் ஜனங்களின் பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்றாரு? ரட்சிக்கிறவர். அடுத்து இம்மானுவேல் அப்படின்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். காணாத தேவன் அல்ல, அவர் காணக்கூடியவராகத்தான் மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏதோ எனக்கு தெரியாத ஒரு ஆற்றலை, எனக்கு தெரியாத ஒரு சக்தியை நான் தொழுது கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஆதி காலத்துல இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மனிதர்கள் அவரவர்கள் என்ன பண்றாங்க? செலக்ட் பண்ணிட்டாங்க. காற்றை வணங்கி இருக்கிறார்கள், இயற்கையை வணங்கி இருக்கிறார்கள். கடவுள் இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறப்பதற்கு என்பதாக. ஆனா இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவர்தான் ரட்சகர், அவர்தான் என்னை ரட்சிக்கிறவர், அவரை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இங்க இருக்கிற எல்லாருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதவசனத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. நாம் செய்கிற ஒவ்வொரு பாவத்துக்கும் கண்டிப்பா ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, கண்டிப்பா தண்டனை இருக்குது. அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, வாலிப வயதுடையவர்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, நாம் செய்த எல்லா பாவத்துக்கும் தண்டனை இருக்கிறது. கவனிங்க, உலகத்தில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட், உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், குற்றம் செய்தவனுக்கு கண்டிப்பா தண்டனை இருக்குதுங்களா இல்லைங்களா? கண்டிப்பா இருக்குது. சிறைச்சாலையில போடுறாங்க 10 ஆண்டு, 20 ஆண்டு, 40 ஆண்டு. ராஜீவ் காந்தி கொலை வழக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் ஒருவேளை பாவம் செய்கிற மக்கள், அது என்ன பாவம் என்ன இருக்கலாம், நீங்க நம்ம செய்து பாவம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா பாவம் செய்கிற மக்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட், நியாய தீர்ப்பு தேவனிடத்துல இருக்கிறது. அதிலிருந்து நம்மளை தப்பு வைக்கும்படியாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார். அல்லேலூயா. வேதவசனம் சொல்கிறது, ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 23வது வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம். என்ன மரணம் தெரியுமா? சரீர மரணம் அல்ல, ஆத்ம மரணம். பாவத்துக்கு எப்படி வேலை செஞ்சா நம்ம கம்பெனில எப்படி சம்பளம் கிடைக்குதோ அதே மாதிரி பாவத்தினுடைய விளைவு பயங்கரமானது. அதனுடைய விளைவு என்னது? மரணம் அப்படி சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அதிலிருந்து நம்மளை விடுவிக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன். என்னை விடுவிப்பதற்காக இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்திருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார், வருத்தப்பட்டு பாரங்கள் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், ரெஸ்டரேஷன் தான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைப்பு கொடுக்கிறார். மனுஷன் பாவங்களை செஞ்சுதான் அதை ஒரு சுமையாக என்ன பண்றான்? சுமந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே ஒரு வேத பகுதியை நான் வாசித்து நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17 முதல், லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17 முதல் ஒரு பகுதியை வாசித்து நான் இதோடு கூட நிறைவு செய்யலாம். ஓகே, கவனிங்க. இப்ப நீங்க எல்லாம் பாருங்க, எல்லாரும் நான் சொல்ற வார்த்தைய கேட்டிருக்கிறீங்க. ஒருவேளை அன்பினால வந்திருக்கலாம்,
ஐயோ அவங்க கூப்பிட்டாங்களே அப்படி சொல்லி வந்திருக்கலாம், உங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்திருக்கலாம். அதே மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்கள்ல பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கையில் என்ன பண்றது, இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, உபதேசித்துக் கொண்டிருக்கிறார் ஜனங்களுக்கு. வாசிக்கலாம். கலிலேயா யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எல்லா கிராமங்களில் இருந்து எருசலேம் நகரத்திலும் இருந்து வந்த பரிசேயர் நியாயசாஸ்திரிகள் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய சக்தி, கர்த்தருடைய ஆற்றல், அவருடைய வல்லமை என்ன பண்ணுச்சா, வெளிப்பட்டுச்சான். அல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு தேவையோடு நீங்க இந்த ஆலயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்திருப்பீர்களா, இயேசுவின் வல்லமை எனக்காக இறங்கி வரும், எனக்காக என்னை விடுவிப்பதற்கு அவருடைய வல்லமை வெளிப்படும். அதுதான் மனுஷர் மேல பிரியம். அல்லேலூயா. என் மேல அவர் அன்பு வச்சிருக்கிறதுனால என்னை சுகமாக்க அவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் வியாதியை சுகமாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். என் பலவீனங்களை சுகமாக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இதுவரைக்கும் என் வாழ்க்கையில எந்த காரியங்கள் தடைபட்டு இருக்குதோ அந்த தடைகளை உடைக்க இயேசு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லுங்க. ஆமென்னா நீங்க அப்படியே ஆமோதிக்கிறீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தையை, இயேசு உங்களுக்கு சொல்ற வார்த்தையை ஆமோதிக்கிறீங்க. பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. அவர் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு திமிர்வாதக்காரனை, படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு மனுஷனை, கட்டில இருக்கிற ஒரு மனுஷனை என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சுமந்து கொண்டு வந்தார்களாம். அல்லேலூயா. எப்படி நீங்க மற்ற நபர்களால இன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்களோ அதே மாதிரி படுத்த படுக்கையா இருக்கிற, திமிர்வாதமா இருக்கிற, பேரலைஸா இருக்கிற அந்த மனுஷனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். சுமந்து கொண்டு வந்த போது இயேசு கிறிஸ்துவின் வீட்டில கப்பர்நகூமில் அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வீட்டுல உள்ள போக முடியாத அளவுக்கு திரள் கூட்டமான ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். நிறைய ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அந்த வியாதிக்காரனை வாசற்படியா உள்ள கொண்டு வர முடியல. உடனே சுமந்து கொண்டு வந்தவங்க அவனுடைய நண்பர்களா இருக்கலாம் அப்படி சொல்றாங்க வேத வசனத்துல, அல்லது அவனுடைய உடன் பிறப்புகள் ஆயிருக்கான்னு சொல்றாங்க. இயேசுவின் இடத்துல இவனை எப்படியாவது என்ன பண்ணிடணும், கொண்டு போய் சுகமாக்கிடணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு வருகிறார்கள். வந்து வாசற்படியா வர முடியல. உடனே என்ன பண்றாங்களாம், ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனை வீட்டு மேல ஏற்றி விடுறதுக்கு எப்படி எவ்வளவு கஷ்டமா இருக்கு யோசிச்சுப்பாங்க. நல்லா இருக்கிற ஒரு நபரை இப்ப இந்த ஷெட்டு மேல நீங்க மேல ஏறுனா எத்தனை பேர் ஏறுவீங்க பாருங்க. இவங்கெல்லாம் இவ்வளவு பேர் ஏறிடுவாங்க. ஆனா படுத்த படுக்கையா இருக்கிற ஒரு மனுஷன் என்ன பண்றாங்க, வீட்டு மேல மேல ஏத்தி கட்டிலோட நேரா என்ன பண்றாங்க, இயேசு கிறிஸ்து முன்பாக இறக்கினார்களாம். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாரா, இந்த வியாதியா இருக்கிறவங்க பாருங்க எதையுமே யோசிக்க முடியாது, அன்கான்சியஸா ஒரு வேலை இருக்கலாம். அப்போ இந்த சுமந்து கொண்டு வந்தவர்களுடைய விசுவாசம், கடவுள் மேல வச்ச நம்பிக்கை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல வச்ச நம்பிக்கையை பார்த்து திமிர்வாதக்காரனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனே கவனிக்கிறீங்களா, மனுஷனே என்னது, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இப்ப டாக்டர் கிட்ட போன வச்சுக்கோங்களேன், நம்மள்கிட்டே தான் என்ன பண்ணுவாங்க, காய்ச்சல் இருக்குதா, எத்தனை நாளா இருக்குது, இருமல் எத்தனை நாளா இருக்குது, 2 நாளா இருக்கும் பாருங்க. அப்ப உனக்கு தான் முதல் ஊசி போடணும். இதெல்லாம் கேட்டு என்ன பண்றாங்க, மாத்திரை எழுதுறாங்க, ஊசி போடுறாங்க. கவனிங்க. அப்போ டாக்டர் வந்து நம்ம டாக்டர் போய் உட்கார்ந்தோன்னே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னா நமக்கு எப்படி யோசிச்சு பாருங்க. நானே 3 நாளா காய்ச்சலா இந்த ஒரு ஊசியை போடுவாரு, ஒரு மாத்திரை போடுவாரு, இன்னும் மீறி போனா ட்ரிப் ஏற்றி விடுவாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பாருங்க நமக்கு சந்தோஷமாயிருது. அப்பாடா எங்க வந்துட்டோம், டாக்டர் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு ஊசியை போட்டு என்ன பண்ணிடுவாரு, காய்ச்சல ஃபீவரை சரியாக்கிடுவாரு. அடுத்த ட்ரிப் ஏறினா பார்த்தோன்னா நமக்கு என்ன பண்ணிடும், பலன் மறுபடியும் இழந்த பலன்லாம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா திமிர்வாதக்காரன் படுத்த படுக்கையா இருக்கிறவனை பார்த்து ஆண்டவர் முதல்ல சொன்ன வார்த்தை உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அதனாலதான் சொன்னேன், பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் வந்து வியாதியை கொண்டு வரும். இயற்கையான
இப்ப கால சூழ்நிலை மாறும்போது வியாதி வருது, அது வேற, சரிங்களா? ஆனா மனுஷன் செஞ்ச பாவத்துக்குனால பிடிச்சிருக்கிற சில வியாதிகள் நம்மளை விட்டு, நம்முடைய வாழ்க்கையை விட்டு, நம்முடைய குடும்பத்தை விட்டு போகவே போகாது. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வரிசையா அவங்க வாழ்க்கையில வியாதிகள், பலவீனங்கள் குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். சம்பளம் வாங்கினா நேரம் எங்க தான் போகணும்? ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு கொடுக்குற ஒரு சூழ்நிலையாக இருக்கும், சரிங்களா? மனசுல ஒரு அமைதியே இருக்கிற, ஒரு சந்தோஷமே இருக்காது, தீராத வியாதியா இருக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, படுத்த படுக்கையா இருக்கிறவனை பார்த்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அல்லேலூயா. பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா வியாதி சுகமாகிடும். எத்தனை பேருக்கு புரியுது? வெளியில இருக்கிற எத்தனை பேருக்கு புரியுது? நம்ம வாழ்க்கையில் இருக்கிறவர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஏன் இந்த பிரச்சனையே தீர மாட்டேது அப்படி சொன்னா, இயேசு கிறிஸ்துக்கு வந்து உங்களோட பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா வியாதிகள் தன்னால சுகமாகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், அவனை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ என்ன பண்ண, உன் வீட்டுக்கு நடந்து போ அப்படிங்கிறார். சரி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, எழுந்து எழுந்திரு நடவென்று சொல்வதோ உனக்கு எது எளிது அப்படிங்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவன் பாருங்க, பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னா அவன் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றான். நல்லா கவனிங்க, இந்த டிசம்பர் 25 வந்திருக்க நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் ஆண்டவர் இப்ப சடனமும் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையை செய்யலாம், ஃபியூச்சர்ல எதிர்காலத்திலே ஆண்டவர் செய்யலாம். நான் எங்க நம்பி வந்தேன், இந்த போதகர், இந்த பாஸ்டர் சொன்னாரு, எனக்கு எதுவுமே நடக்கலையா, அப்படி எந்த அடையாளமே இல்லையா அப்படி சொல்லி நீங்க நினைக்கலாம். நிச்சயமா எதிர்காலத்துல நடக்க வேண்டிய காரியத்தை உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நடப்பிக்க இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தாமல் நம்பிக்கையோடு ஏதாவது ஒருவேளை எதிர்பார்த்து வந்திருப்பீர்களா, நான் நிச்சயமா அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய, இயேசு செய்ய எனக்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது, பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாய் கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. அல்லேலூயா. பாருங்க, மற்ற ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், இதை கண்டு ஆச்சரியப்பட்டு 26 வசனத்தில் ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனா என்னை குணமாக்குவதற்கு ஒருவர் இருக்கிறார், என்னை சுகமாக்குவதற்கு ஒருவர் இருக்கிறார், என் வியாதியை மாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். மகிமைப்படுத்தின அல்லாமலும் அவர்கள் பயம் நிறைந்தவர்களாகி அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்று சொன்னாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிசயம் நடக்குது அப்படின்னா ஏதோ லாட்டரி டிக்கெட் அடிக்கிறது இல்ல. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன் காரியமா வந்தபடினால நம்முடைய பணமெல்லாம் நிறைய, சில நேரத்துல மக்களுடைய பணமெல்லாம் என்ன பண்ணுது, நமக்கு தெரியாமலே நம்முடைய பாக்கெட்ல விட்டு, நம்முடைய பேங்க் அக்கௌண்ட் விட்டு வெளியில போகிறது. ஆனா இவங்க கண்டதான ஆச்சரியம், அவன் எத்தனை வருஷம் வியாதியா இருந்திருக்கான், பல வருஷமா படுத்த படுக்கையா வியாதியா இருந்திருக்கான். ஆனா இயேசு உன்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இரண்டாவது வார்த்தை, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ என்ன பண்ண, வீட்டுக்கு போ. அல்லேலூயா. எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடவென்று உனக்கு சொல்லுகிறேன் அப்படி சொன்னார். அவன் அவர்களுக்கு முன்பாக எல்லாத்துக்கும் முன்னாலே அவன் எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனான் அப்படி சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இருக்கிற இடத்துல ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம். அதுக்கு முன்னால உங்களுடைய தீராத காரியங்கள், தீராத பிரச்சனை, ஒரு நிமிஷம் இயேசு கிட்ட சொல்லுவீங்களா? உங்க மனசுல சொன்னாலும் சரி, அல்லது உங்கள் உதடுகளை திறந்து வாயை திறந்து சொன்னாலும் சரி, ஏதோ உங்க வாழ்க்கையில ஒரு வேலை தீராத பிரச்சனையா, நான் சுமந்து சுமந்து எனக்கு போதும்னு போயிச்சாண்டவர். உங்க குடும்பத்துல நீங்க சுமக்கிற ஒரு பாரமா இருக்கலாம், அல்லது நீங்கள் சுமக்கிற ஒரு பாரமா இருக்கலாம், ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இந்த ஆலயத்துல வந்திருக்கிறவங்களை நான் சொல்றேன், 100% நம்பிக்கையோட சொல்றேன், சும்மா ஆண்டவர் அனுப்ப மாட்டார். இந்த ஊழியத்துல, இந்த அன்பர்பாளையத்துல 17 ஆண்டுகளாக நாங்கள் ஊழியம் செய்து வருகிறோம். எத்தனையோ வியாதிகளை சுகமாக்கி இருக்கிறார். 14 பேர்த்துக்கு அவங்க யாரு, எந்த மதம், எந்த சாமி கும்பிடுறாங்க அப்படிலாம் கிடையாது. எங்கள் திருச்சபையில் இருக்கிறவர்களுக்கும், எங்கள் திருச்சபையில் இல்லாமல் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் 14 பேர்த்துக்கு ஆண்டவர் கர்ப்பங்களை திறந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார்.
எல்லாம் பாத்தீங்கன்னா 5 வருஷம் 7 வருஷம் 2 வருஷம் இப்படி திருமணம் முடித்து குழந்தை இல்லாமல் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். ஜெபித்த பிறகு கர்த்தருடைய வார்த்தை இந்த வேதாகத்தில் இருந்து வசனங்களை சொன்ன பொழுது இந்த மலட்டு கற்பங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நாட்கள்ல போன வருஷத்துல பாண்டி நகர பகுதியிலிருந்து 40 வயசு நல்ல கம்பெனி வச்சிருக்கிறாரு, நல்ல சொத்து இருக்குது, வீடு இருக்குது. ஆனா அதை அனுபவிப்பதற்கு சந்ததி இல்லை என்று சொல்லி வந்தார்கள். டெஸ்டி போய்க்கலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி பல லட்சங்கள் கடனாவதற்காக சம்மதித்து இந்த ஆலயத்துல வந்து எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்களை ஜெபித்து விட்டோம். குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு குழந்தையோட அவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேருக்கு ஆண்டவர் இந்த ஆலயத்தில் அற்புதங்களை செய்திருக்கிறார். காலேஜ் படிக்கிற வாலிப பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அவங்க பிசாசின் கட்டிலிருந்து பிசாசின் போராட்டத்தை விடுதலையாக்கப்பட்டவர்களாக போயிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த காலை நேரத்துல எப்படிப்பட்ட பிரச்சனையோடு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். காரணமே இல்லாம நான் செத்து போன நலமா இருக்கும், காரணமே இல்லாம எனக்கு நிம்மதி இல்ல, அமைதி இல்ல, சமாதானம் இல்லைன்னு சொல்லி ஒரு வேலை இந்த காலை நேரத்துல தேவனுடைய பிரசன்னத்துல வந்து இருப்பீர்களானா ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் எடுத்து போட்டு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து நீ எழுந்து ஒரு படுக்கை எடுத்துக்கொண்டு நடையென்று சொன்னது போல கர்த்தர் வாலிப பிள்ளைகளாகி உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய கரம் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சுகம் தர வேண்டும் யெகோவாரப்பா, இன்று சுகம் தர வேண்டும். ஒரு வார்த்தை சொல்லுங்க, யெகோவாரப்பா. இயேசு நாமத்தினால் இயேசு இரத்தத்தினால் தூய ஆவியின் வல்லமையால் இயேசு நாமத்தினால் இயேசு இரத்தத்தினால் தூய ஆவியின் வல்லமையால் நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. கண்ணீரை துடைக்கிறவர், காயங்களை ஆற்றுகிறவர், நீர் மாத்திரம் போதும். நம்பினவர்கள் கைவிடலாம், உங்களுக்கு வாக்கு கொடுத்தவங்க உங்களை ஏமாத்தலாம். இயேசு அப்படி ஏமாத்த மாட்டார். சொன்னதை செய்வார், சொன்னதை நிறைவேற்றுவார். நான் உனக்கு துணையா இருப்பேன்னு சொன்னவங்களுக்கு உங்களுக்கு சொன்ன வாக்கை மறந்து போகலாம். இயேசு அப்படி மறக்கிறவர் அல்ல. போதும் எனக்கு, நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. வியாதிகள் நீங்கட்டும், கட்டிகள் கரைந்து போகட்டும், தீராத பிரச்சனை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உங்களுக்கு சுகம் உண்டாகட்டும். அற்புதங்கள் உங்கள் சரீரத்திலே நடக்கட்டும், எலும்புகளிலே நரம்புகளிலே தசைகளிலே அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால வியாதிகள் சுகமாகட்டும். சூம்பின கைகள் இயேசு சுகமாக்கி சொஸ்தமாக்கி அனுப்பினார். பார்வையற்றவர்களை இயேசு பார்வையடைய செய்து அனுப்பினார். நடக்க முடியாத சப்பானிகளை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவர்களை சுகமாக்கி இயேசு அனுப்பினார். இன்றைக்கு குடும்பங்களில தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளிலே உங்கள் தேவன் உங்கள் வாழ்க்கையில குறுக்கிடுவாராக. உங்களுக்கு சந்தோஷம் உண்டாவதாக, உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டாவதாக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. அந்த ரங்கத்துல மறைமுகமாக
நான் வடிக்கிற கண்ணீரை யார் பார்க்கிறார்கள் என்று நினைக்கிறீங்களா? இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவேன்னு சொல்லுங்க. ஜீசஸ் சொல்லுங்க. தாவீதின் குமாரன் உங்களுக்கு இறங்கி வந்து நீங்கள் கடக்க முடியாத பாதைகளை உங்கள் கரங்களை பிடித்து உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களால் செய்ய முடியாத காரியங்களை நீங்கள் செய்வதற்கு உங்களை திடப்படுத்துகிறவரும் உங்களை பலப்படுத்துகிறவரும் அவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். பிணியாளிகளை குணமாக்கத்தக்க நம்முடைய வல்லமை விளங்கினது போல இன்றைக்கு அதிசயமான காரியங்களை வந்திருக்கிறவர்கள் காணட்டும் ஆண்டவரே. உங்களுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எடுக்கிற முடிவுகளை, நீங்கள் எடுக்கிற தீர்மானங்களை இயேசு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த வழியில போய் பார்க்கலான்னு ஒருவேளை நீங்க நினைத்து வந்திருப்பீர்களா? நிச்சயமாக அந்த பாதையில நீங்கள் வெளிச்சத்தை காண்பீர்கள். நிச்சயமாக அந்த பாதையில வெளிச்சத்தை காண்பீர்கள். இயேசு உங்கள் நம்பிக்கையின் நாயகராக அவர் இருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாக, ஜீவ ஜோதியாக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில அவர் வெளிப்பட்டு இருக்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கிறோம். தொடர்ந்து இருக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே. ஆமென். ஓகே, காட் பிளஸ். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. காலையில இருந்து இவ்வளவு நேரமாக